இந்த Makita மிஷின் கும்போணத்துலேருந்து அனுப்பியிருந்தாங்க. பேட்டரி ப்ராப்ளம் சுத்தமாக ரன் ஆகலன்னு சொல்லியிருந்தாங்க. சீல்டு பேட்டரினால தின்னர் அப்ளை பண்ணி பேட்டரி கவரை ரிமூவ் பண்ணிட்டேன். பேட்டரியோட டாப்ல இருக்கிற கிளிப்பை ரிமூவ் பண்ணி அதில் ரிட்டன் பிளாக்கர் எப்படி சால்ட்ரிங் வச்சுட்டு கரெக்டான பொசிஷனில் வச்சு பேட்டரியோட டாப் கவரை மட்டும் க்ளூ விட்டுப்போம். க்ளூவை காய விட்டுட்டு லித்தியம் பேட்டரியை ஸ்பாட் ஒன்று வச்சு எடுத்துப்பேன். எல்லா பேட்டரியோட பாசிட்டிவ் சைடும் ஷார்ட் ஆகாமல் இருக்க ஹீட் சிலிவை இந்த மாதிரி கேப் மாதிரி எப்பவும் போட்டுப்பேன். அடுத்து பேட்டரிக்கு மேலே BMS ஒட்டிட்டு எல்லா கனெக்ஷனும் கொடுத்துப்பேன். பேட்டரியோட கேஸில் 12mm ட்ரில் பண்ணி அதில் சார்ஜிங் ஜாக்கெட் மாட்டிட்டு அதையும் BMS கனெக்ட் பண்ணிப்பேன். இப்போ பேட்டரி கேஸை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போவே மிஷின் ரன் ஆகும். அப்பவும் போல் பேட்டரி வோல்டேஜ் பார்க்கவும் சார்ஜிங் வோல்டேஜ் பார்க்கவும் மினி வோல்ட்மீட்டர் அடாப்டரோட கொடுத்துருக்கேன். எல்லா ஒர்க்கும் முடிச்சோன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணியாச்சு. இது மாதிரி பேட்டரி மிஷினில் என்ன கம்ப்ளைண்ட்னாலும் ரிப்பேர் ஆல்ட்ரேஷனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.